வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நம்ம சென்னை எக்மோரில் இருக்கோங்க. சென்னை எக்மோர்லேருந்து பாண்டிச்சேரி கிளம்பிட்டோம். ட்ரெயின் நம்பர் 12898 புவனேஸ்வர்லேருந்து பாண்டிச்சேரி போகிற வீக்லி எக்ஸ்பிரஸ்லாம் ஜேர்னி இருக்க போகுது. நமக்கு ஜேர்னி டைம் பார்த்தா மொத்தம் 3.5 மணி நேரங்க. எக்மோர்லேருந்து பாண்டிச்சேரி 197 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது வந்து வீக்லி ட்ரெயின் அப்படிங்கிறனால புவனேஸ்வரில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மதியானம் 12:10 எடுப்பாங்க. அடுத்த நாள் மதியானம் 12 மணிக்கு பாண்டிச்சேரி போகும். ஸோ புவனேஸ்வர்லேருந்து பாண்டிச்சேரியோட டோட்டல் ஜேர்னி டைம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாள் 24 ஹவர்ஸுங்க. ஆனால் நமக்கு இன்றைக்கி 3.5 மணி நேரம் தான். ஏன்னா நம்ம சென்னை எக்மோர்லேருந்து ஏற போகிறோம். அங்கே அப்படியே நம்ம உள்ளே போய் ட்ரெயின் வந்துருச்சான்னு பார்த்துட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உள்ளே போய் பேசுவோம். நம்ம ட்ரெயின் இன்னைக்கு 7வது. செம்ம ரஷ்ஷா இருக்குங்க. அஜ்மேர் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோர்ல அரைவ் ஆயிட்டு இருக்குங்க. நம்மள இன்னைக்கு லல்லகுடா வேப்ஸை வந்தாங்க புல் பண்ண போகுது. இந்த ட்ரெயினில் போகிறதுக்கு ஸ்பெஷல் ரீசன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு ரீசன் தான். சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகிற ட்ரெயின்லேயே 3.5 மணி நேரம், அதாவது ரொம்ப வேகமாக போகிறது இந்த ட்ரெயின் தாங்க. சென்னையிலேருந்து பாண்டிச்சேரிக்கு ரெகுலராக 2 ட்ரெயின் இருக்குங்க. தினமும் காலையில் 6:35க்கு ஒரு மெமு ட்ரெயின் இருக்குங்க. அப்புறம் சாயந்தரம் 6:10க்கு ஒரு இன்டர்சிட்டி ட்ரெயின் இருக்குங்க. இந்த 2 ட்ரெயினுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் 10 நிமிஷம் எடுத்துக்கிறோங்க. காலையில் போகிற ட்ரெயின் 4 மணி நேரம் 10 நிமிஷமும், சாயந்தரம் போகிற இன்டர்சிட்டி ட்ரெயின் 4 மணி நேரம் 5 நிமிஷமும் எடுத்துக்குதுங்க. இந்த ட்ரெயின் தான் 3.5 மணி நேரத்தில் போகுது. ஸோ அதனால தான் நான் இந்த ட்ரெயினில் போகிறேங்க. வேறு எந்த ஸ்பெஷல் ரீசனும் இல்லை. அது போக எல்ஹெச்பி கோச் கொடுத்துருக்காங்க. நம்ம எல்ஹெச்பி கோச்சில் ட்ராவல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் ஒரே குதூகலமாக இருக்குங்க. கொஞ்சம் தேர்ட் ஏசி கோச்சுக்கு அம்சப்பர் லிவரி கொடுத்துருக்காங்கங்க. இன்றைக்கி நம்ம ஸ்லீப்பரில் தான் போக போகிறோம். S4ல் 11வது சீட்டு அப்பர் பர்த்து. டைம் 8:24 ஆகுதுங்க. இன்னும் 6 நிமிஷத்தில் வண்டி எடுத்துருவாங்க. கோச் எல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்குங்க. கோச் எல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்குங்க. எனக்கு ஜேர்னியை நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது. எல்ஹெச்பின்னு குதூகலமாக இருந்தேன். ஆனால் கோச்சோட நிலைமையை பார்த்தா கொஞ்சம் உள்ளுக்குள்ளே பயமாக தான் இருக்குது. சரி, என்ன பண்ணுறது, வாங்க நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். 8:34க்கு வண்டி எடுத்துட்டாங்க. ஒரு 4 நிமிஷம் டிலேயில் எடுத்திருக்காங்க. எக்மோருக்கும் பாண்டிச்சேரிக்கும் நடுவில் 2 ஸ்டாப் தாங்க. இதுக்கடுத்து செங்கல்பட்டு, விழுப்புரம். செங்கல்பட்டு வரைக்கும் நான் ஸ்டாப் ரன் இருக்குது. தாம்பரத்தில் கூட நிற்காது.
செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற லைனுங்க அது. டைம் 9:40 கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் டிலேயில் செங்கல்பட்டு வந்திருக்கோம். இந்த பிளான் வந்து நான் திடீர்னு போட்டதுங்க. நேற்று ஈவினிங் நான் ஐஆர்சிடிசி செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ட்ரெயினில் கரண்ட் அவைலபிலிட்டியில் 3 டிக்கெட் இருந்ததுங்க. அப்படியே போட்டேன். இது வந்து ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின். பேஸ் ஃபேரு எக்மோர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு 175 ரூபா ப்ளஸ் ஐஆர்சிடிசி சர்வீஸ் சார்ஜ் 12 ரூபா, மொத்தம் 187 ரூபா வச்சுங்க. அந்த பக்கம் இருக்கிறது சிர்கார் எக்ஸ்பிரஸ், செங்கல்பட்டு காக்கிநாடா போர்ட்டு, அப்புறம் இன்னொரு ட்ரெயின் கூட ரேக் ஷேர் பண்ணுதுங்க, செங்கல்பட்டு காச்சிகுடா. ஏழுமலை பாலிடெக்னிக் காலேஜ் விழுப்புரத்துக்கு முன்னாடி சிக்னலுக்காக நிற்குதுங்க. தூரத்தில் ஏதோ ஒரு ட்ரெயின் வருதுங்க. ஒருவேளை இந்த ட்ரெயின் பாஸ் ஆகிறதுக்காக தான் இங்கே நிற்குதோ என்னமோ. ஏன்னா இந்த ட்ரெயின் கிளியர் ஆனதுக்கப்புறம் அந்த பிளாட்ஃபார்ம் நமக்கு கிடைச்சாலும் கிடைக்கலாம். இதுங்க வரட்டும், பக்கத்தில் வரட்டும், என்ன ட்ரெயின்னு பார்த்துட்டு சொல்கிறேன். ஸ்லோவாக வருதுங்க. அப்போ ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும். அந்த லோக்கோ பைலட் வந்து நமக்கு சிக்னல் காமிச்சிட்டாருங்க, க்ரீன் சிக்னல். ட்ராக் தெரியுதுல, இதுதான் விழுப்புரத்துலேருந்து காட்பாடி போகிற லைனுங்க. ஒரு 15 நிமிஷம் டிலேயில் தாங்க விழுப்புரம் ஜங்ஷன் ரீச் ஆகிருக்கு. டைம் 11:05. நம்ம 10:50க்கே விழுப்புரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துட்டோம். அப்புறம் சிக்னலுக்காக ஒரு 10 நிமிஷம் அங்கேயே நின்றுச்சுங்க. செங்கல்பட்டுலேருந்து ஒரு 1 மணி நேரம் நான் ஸ்டாப் ரன்னுங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடு ஆவரேஜாக மெயின்டைன் பண்ணி வந்தது. ஏன்னா செங்கல்பட்டுக்கும் விழுப்புரத்துக்கும் மொத்தம் நமக்கு ஒரு 104 கிலோமீட்டருங்க. இந்த ட்ரெயின் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து புவனேஸ்வர் போகிற அந்த வீக்லி எக்ஸ்பிரஸ் கூட ரேக் ஷேர் பண்ணுதுங்க. இப்போது ராமேஸ்வரம் ஸ்டாப்பிங்கில் இப்போ அந்த ட்ரெயின் வந்து ராமநாதபுரத்துலேருந்து ஆரிஜினேட் ஆகுது. ஸோ இந்த ட்ரெயின் வந்து அந்த வண்டி கூட ரேக் ஷேர் பண்ணுறதுனால நான் இன்டீரியர்ஸ் எதுவுமே காமிக்கலைங்க. ஏன்னா நம்ம அந்த ட்ரெயினில் ஆல்ரெடி சென்னை எக்மோர்லேருந்து புவனேஸ்வர் வரைக்கும் போயிருக்கோம். அதுலேயே நான் வந்து கோச் கம்போசிஷன் இன்டீரியர்லாம் காமிச்சிருக்கேன். ஸோ அதனால் ரிப்பீட் பண்ண வேண்டாம்னு இதில் எதுவும் காமிக்கலைங்க. டாய்லெட்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது, அதனால தான் அதை வந்து இதில் ஆட் பண்ணலைங்க. ஒரு 12 மணிக்கு பாண்டிச்சேரி ரீச் ஆயிடுவாங்க. திரும்ப 6:45 இந்த ட்ரெயின் மறுபடியும் கிளம்பி புவனேஸ்வர் போகுதுங்க. ஸோ நாளைக்கு வியாழக்கிழமை நைட்டு வந்து புவனேஸ்வர் ரீச் ஆயிரும். மறுபடியும் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மதியானம் 12 மணிக்கு கிளம்பி ராமநாதபுரம் போகுதுங்க. ராமநாதபுரம் சனிக்கிழமை நைட்டு போயிடும். மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ராமநாதபுரத்துலேருந்து கிளம்பி திங்கக்கிழமை ஈவினிங் புவனேஸ்வர் போகுங்க. மறுபடியும் செவ்வாய்க்கிழமை மதியானம் புவனேஸ்வர்லேருந்து கிளம்பி புதன்கிழமை மதியானம் பாண்டிச்சேரி போகுங்க. ஸோ இந்த ட்ரெயினை ரொம்ப நல்லா யூட்டிலைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரம் புவனேஸ்வர் வீக்லி எக்ஸ்பிரஸில் நம்ம சென்னை எக்மோர்லேருந்து புவனேஸ்வர் போனேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா.
அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. பார்க்கலைன்னா நான் மேலேயும் தரேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். விழுப்புரம் ஸ்டேஷன் சூப்பராக இருக்குங்க. இந்த வியூவில் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. பாண்டிச்சேரி லைன் என்ட்ரு ஆகிட்டோம் மக்களே. சென்னை லைன்லேருந்து பிரிகிறோம். உங்களுக்கு தெரியுதா? இது வந்து திருச்சி போகிற லைனுங்க. நம்ம இப்போ பாண்டிச்சேரி லைனில் என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். ஹம்சஃபர் கோச் 2 இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? பாருங்க நடுவில் தெரியுது. இப்போதாங்க லேசாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. விழுப்புரம் வரைக்கும் வெயிலுக்கான அறிகுறியே இல்லை. லேசான கற்களோட தான் இருந்தது. இது வந்து செஞ்சி ரிவர் மக்களே. இதுதான் வந்துட்டு தமிழ்நாடுக்கும் பாண்டிச்சேரிக்கும் பார்டர். ஆற்றுல தண்ணியே இல்லைங்க. இப்போ மழை காலங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி இருக்குது, இல்லைன்னா ட்ரையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தண்ணியை வச்சு தான் இது ஆறுன்னே என்னால் சொல்ல முடியுது, இல்லைன்னா ஆறுன்னே சொல்ல முடியாதுங்க. ஸ்டேஷன் போர்டையே காணுங்க. ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே ரீச் ஆகிட்டோம். டைம் 11 நம்பர் தான். பேண்ட்ரி கார் இருக்குங்க. ஹம்சஃபர் கோச்சே ரொம்ப அழுக்கு பிடிச்சிதாங்க கிடக்குது. நிற்கிற ட்ரெயின் பாருங்களேன். தாதர் புதுச்சேரி திருநெல்வேலி, அப்புறம் மைசூர் ரேணிகண்டா, இப்படி 3 ட்ரெயினோட ரேட் ஷேர் பண்ணுதுங்க. அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். விழுப்புரத்துலேருந்து அந்த பாண்டிச்சேரி வர ரூட்டு சிங்கிள் ரூட்டு எலக்ட்ரிஃபை பண்ணி தான் வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்ததுங்க. 2 பக்கமே வயல்வெளிகள் விட்டு தான் இருந்தது, இருந்தாலும் பச்சை பசேல் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வட்டா பாய், டேக் கேர், ஸ்டே சேஃப். புதுச்சேரின்னு ஹிந்தியில் எழுதியிருக்காங்க, அதுதான் என்னால் கேப்சர் பண்ண முடிஞ்சுது.